ராதே கிருஷ்ண. தெய்வீக காதலர்களான ராதாகிருஷ்ணரின் மகிமைகளை கேட்டால் அப்படி ஒரு ஆனந்தம் இருக்கும். மனிதர்கள் மட்டுமல்ல, மற்ற ஜீவராசிகளும் ராதாகிருஷ்ணரின் அன்பை தெளிவாக புரிந்து வைத்திருக்கின்றது. அது எப்படி? அதை பற்றிதான் இந்த வீடியோ பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள என்ட்ராகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நம்ம சும்மா கிரிஷ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். ஒருமுறை சைதன்ய மகாபிரபு பிருந்தாவனத்தை பரிக்கிரமம் செய்கின்றார். பரிக்கிரமம் என்றால் பிருந்தாவனத்தை சுற்றி பாத யாத்திரையாக வலம் வருவது. அந்த சமயம் அவர் பகவானுடைய லீலைகளிலேயே ஆழ்ந்து போகின்றார். அப்படி அவர் நடந்து இன்னும் கொஞ்ச தூரம் சென்றால் சைதன்ய மகாபிரபு ஒரு மரத்தில் 2 கிளிகள் அமர்ந்திருப்பதை பார்க்கின்றார். அவைகள் ஜோடி கிளிகளாகவே இருக்கின்றது. ஆண் கிளியின் பெயர் சுகா, பெண் கிளியின் பெயர் சாரி. இந்த கிளிகள் இரண்டும் ராதாகிருஷ்ணரின் மகிமைகளை பற்றி பேசி அன்பாக சண்டையிடுகின்றன. நம் கண்ணன் ராதை போன்றே. முதலில் சுகா பேச ஆரம்பிக்கின்றது. என் கிருஷ்ணன் மதன மோகனன், மன்மதனை மயக்கும் மனமுடையவர் என்றது. உடனே அந்த சாரி என்ற பெண்கிளியும், ஆமாம் ஆமாம், ராதாராணி கிருஷ்ணரின் இடது பக்கத்தில் இருக்கின்றார், அதனால்தான் மதன மோகனன், இல்லை என்றால் அவர் வெறும் மதனாதான், அதாவது மன்மதன் மட்டுமே. சுகாவும், என் கிருஷ்ணர் கோவர்த்தனகிரியை தன் ஒரு விரலால் தூக்கினார் தெரியுமா? உடன் பெண்களையும், என் ராதாராணி கிருஷ்ணருக்கு சக்தி அளித்ததால் தான் அவரால் தூக்க முடிந்தது, இல்லை என்றால் அவ்வளவுதான், அவர் எப்படி கிரிராஜரை தூக்க முடியும்? சுகா இன்னும் விடவில்லை, என் கிருஷ்ணர் தான் இந்த பிரபஞ்சம். உடன் ஜாரி கிளியும், என் ராதா தான் அந்த பிரபஞ்சத்தின் வாழ்க்கையாக இருக்கின்றார் என்றது. மீண்டும் சுகா சொல்கின்றது, என் கிருஷ்ணரின் தலையில் ஒரு மயிலிறகு இருக்கும், அது அழகாக அவரின் தலையை அலங்காரம் செய்கின்றது என்றது. உடன் சாரிகிளியும், அந்த மயிலிறகில் எனது ராதாவின் பெயர் குறிக்கப்பட்டிருப்பதால் தான் அது அழகாக இருக்கின்றது. இந்த அன்பு சண்டை இன்னும் முடியல. சுகா மீண்டும் கூறுகின்றது, என் கண்ணன் தலையில் வைத்திருக்கும் மயிலிறகு இடது பக்கமாக அழகாக சாய்ந்திருக்கிறது என்றது. ஆம், அது ஏன் தெரியுமா சாய்ந்துள்ளது? மயிலிறகு ராதாராணியின் பாதங்களை வணங்க விரும்புகின்றது என்று சாரி கிளி கூறுகின்றது. மீண்டும் சுகா கூறுகின்றது, என் கிருஷ்ணர் சந்திரன், ஆம், சந்திரனை கைப்பற்றுபவள் என் ராதா என்று சாரி கிளி சொல்கின்றது. ஆகா, இப்படி போய்கிட்டே இருந்தா சரிப்பட்டு வராதுன்னு சுகா கிளி சமாதானம் ஆகுது. தேவையில்லாம நாம இப்படி சண்டை போட வேண்டிய அவசியம் இல்லை, நாம் தெய்வீக காதலர்களை ஒன்றாகவே மகிமைப்படுத்துவோம் என்றது. சாரியும், ஆம், இதை நான் மகிழ்ச்சியோடு ஏற்கின்றேன், ராதாகிருஷ்ணர் மகிமைகளை ஒன்றாகவே உச்சரிப்போம் என்றது. ராதே ராதே, கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா. இதை கேட்டுக்கொண்டிருந்த சைதன்ய மகாபிரபு ராதாகிருஷ்ணரின் மகிமைகளை இன்னும் ஆழமாக அனுபவிக்கின்றார். இது ஷியாமா மற்றும் ஷியாம் சுந்தரின் லீலை. இது கோவிந்த லீலாமிர்தா என்ற புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க கூடிய விஷயம் என்ன? ராதா கிருஷ்ணர் இருவரும் எப்போதும் ஒருவராகவே இருக்கின்றனர். அவர்களில் எந்த பேதத்தையும் நம்மால் காண முடியாது. பட்சிகளுக்கு அது தெரிகின்றது, மனிதர்களுக்கு அது தெரியவில்லை என்றால் ராதாகிருஷ்ணரின் அருள் நமக்கு இல்லை என்று அர்த்தம். அதனால் ராதாகிருஷ்ணரை ஒரு சேரவே போற்றி மகிழ்வோம். எனில் ராதாகிருஷ்ணரின் அருள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. எப்போதும் நம்மை அவரே ரட்சிப்பார். ராதே ராதே. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் மறக்காம வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதா ராதா.